மக்களே வணக்கம். இந்த வீடியோ கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்க. என்னடா அது சளிகளி பிடிச்சிச்சா இந்த தும்மு தும்மறையே? என்னடா சாப்பாட்டுக்கு உண்டா வேற முன்னாடி வச்சுக்கிட்டு இந்த தும்மு தும்மற? ஏன்னா அந்த எந்தெந்த மக்கள் எத்தனை பேருக்கு அந்த போட்டு தர போறே தெரியல. அங்கேயும் இந்த தும்மு தும்புற ஒரு கரிச்சி பச்சு வச்சு தும்மலாம்லடா. நான் மனுஷனாடா நீ நாடி எல்லாம் சாப்பாட்டு தானே விடுவேன். இதை பாடுறா, இது வேற ஒரு அம்மா வேற வாங்கிட்டு வர போகுது. ஏமா இதை வேற ஒரு வீடியோ வேற எடுக்கிறீங்க நண்பரே. என்னையா நீயா சொல்லாமல? என்ன சொல்றது நீங்களே பாருங்க. வாங்கிட்டு சோறு எப்படி திங்கிறது?